7 persons A, B, C, D, E, F, G are sitting around a circular table. ஓகேங்களா? ஸோ அகெயின் வந்து இவங்க எல்லாரும் சர்க்குலர் டேபிளில் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஃபேஸிங் த சென்டர்னு சொல்லியிருக்காங்க. இட்ஸ் நாட் அ மேட்டர், அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இப்போ வந்து ஒரு சர்க்குலர் டேபிள் வச்சுப்போம். இங்கே வந்து 7 பேர் இருக்காங்க. ஸோ 7 பேரை நம்ம என்ன பண்ணிடுவோம், இந்த மாதிரி மென்ஷன் பண்ணிடுவோம். 1 2 3 4 5 6 7. ஓகே, ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம மென்ஷன் பண்ணிடுவோம். ஸோ இப்போ வந்து 7 பேரை வந்து நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணணும். இப்படி தான் அரேஞ்ச் பண்ணணும். ஓகே, ஸோ நல்லா கவனிங்க. நான் வந்து இப்போ வந்து இந்த சர்க்குலர் டேபிளில் நான் அரேஞ்ச் ஆகிருக்கேன் அப்படின்னா என்னோடய ரைட்டு லெஃப்ட் எதுன்றதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதை வந்து ரைட்டு ஆஸ் வெல் அஸ் இங்கே லெஃப்ட்டு நான் போட்டுறேன். ஓகேவா? ஸோ அதேமாதிரி தான் எல்லாருக்கும் வந்து ரைட் இருக்கும், ஆஸ் வெல் அஸ் எல்லாருக்கும் லெஃப்ட் இருக்கும். ஓகே, ஸோ இங்கே வந்து ரைட்டு ரைட் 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 சைட் அண்ட் ரைட் சைட், இங்கே வந்து என்னது ரைட் சைட். ஓகே, ஸோ அதேமாதிரி லெஃப்ட் சைடு பாருங்கள். இங்கே வந்து லெஃப்ட்டு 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 லெஃப்ட். ஓகேங்களா? ஸோ நல்லா கவனிங்க. ஓகே, ஸோ இப்போ இதை நம்ம போடணும். இதை கம்பல்சரி போட்டால் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், ஆன்சரே கண்டுபிடிக்க முடியும். ஸோ இப்போ நம்ம கிவன் பாயிண்ட்ஸுக்கு போயிடும். ஓகே, ஃபைன். இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா சி இஸ் சிட்டிங், ஓகே, சி இஸ் சிட்டிங் தேர்ட் டு த லெஃப்ட் ஆஃப் இ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஈன்னு ஒரு எலமெண்ட் எங்கே வேணால் நீங்கள் எடுக்கலாம். ஓகே, ஸோ ஈன்னு ஒரு எலமெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா ஓகேவா, இதிலேருந்து தேர்டு, ஐ மீன் லெஃப்ட் சைட்லேருந்து தேர்ட் பிளேஸில் வந்து என்ன இருக்காங்கன்னா சி இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 1 2 மூணாவதுலேருந்து சி இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. இதை நம்ம ப்ளாட் பண்ணிட்டோம். ஓகே, அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஓகே, டி இஸ் நாட் த நெய்பர் ஆஃப் எய்தர் சி அண்ட் ஈன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்போ டீன்றவங்க ஈயோடைய சியோடைய நெய்பர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? அப்போ டி வந்து இங்கே வரக்கூடாது, இங்கே வரக்கூடாது, இங்கே வரக்கூடாது, இங்கேயும் வரக்கூடாது. ஓகேவா? அப்போ இந்த பாயிண்டில் கண்டிப்பாக வந்து என்னது டி வரக்கூடாது. அப்போ மீதி எந்த பாயிண்டில் வருவாங்க, டி வந்து அப்போ இங்கே தான் வருவாங்க. ஓகே, ஸோ அப்போ நம்ம 3 பேரை வந்து ஃபிக்ஸ்டாக நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். ஓகே, ஃபைன். ஸோ இப்போ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். B is sitting second to the right of F ன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, B is sitting second to the right of F ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது F வந்து எங்கே இருக்காங்களோ அவங்களுடைய ரைட் சைட்லேருந்து 2வது பிளேஸில் B இருக்காங்கன்றதை ஞாபகம் வச்சுப்போம். ஓகே, ஃபைன். ஸோ F அண்ட் B இவங்களை வந்து ஞாபகம் வச்சுப்போம். who is not adjacent to E அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா அப்போ என்ன அர்த்தம், B வந்து ஓகேவா ஈக்கு அட்ஜசன்ட் கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகே, ஈக்கு அட்ஜசன்ட் கிடையாதுன்னா அப்போ பி இங்கேயும் வராது, இங்கேயும் வராது. ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து நான் பி இங்கே தான் வரணும். ஓகே, ஸோ பி இங்கே வந்ததுன்னா எஃப் எங்கே வரணும், கண்டிப்பாக இங்கே தான் வரணும். ஓகே, எஃப் வந்து இங்கே தான் வரணும். ஓகேவா? ஃபைன். ஸோ இப்போ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஏ இஸ் நாட் அட்ஜசன்ட் ஆஃப் டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஏ வந்து கண்டிப்பாக இங்கே வராது, இங்கே தான் வரணும். ஸோ அப்போ ஏ இங்கே நான் போட்டுக்கிட்டேன். ஓகேவா? ஸோ அப்போ மீதி நமக்கு என்ன இருக்குது, ஜி மட்டும்தான் இருக்குது. ஸோ நம்மளுடைய அரேஞ்ச்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஏ பி சி எஃப் டி ஜிஇ. ஓகேங்களா? ஸோ இதான் வந்து நம்மளுடைய அரேஞ்ச்மெண்ட். ஸோ இந்த அரேஞ்ச்மெண்ட்டை வச்சுக்கிட்டு நம்ம கேட்டிருக்கிற கொஸ்டின் ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சரை வந்து கமெண்ட்டில் ரிலீவ் பண்ணுங்கள். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுவோம். பை பை, தேங்க்யூ.